பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பேனல் பார்த்தீங்கன்னா கிளாஸ் மேட்டு நீங்கள் கேட்ட மாதிரியே வித்தவுட் பேக் டெயில் இல்லாமல் எல்லா ஆப்ஷனுமே கொடுத்தாச்சு. ப்ளூ கலர் ஒயிட் லைட் கொடுத்துருக்கு. மேட்டு கிளாஸு லைட் வந்து இம்போர்ட்டட் வியூ லைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் இன்சைடில் பார்த்தீங்கன்னா 10 ஆம்ப் ட்ரான்ஸ்ஃபார்மர் 10,000 மைக்ரோஃபாரட் 532 கெப்பாசிட்டி போட்டிருப்பேன். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 8 சேனலுக்குமே போட்டிருக்கோம். ஒரு ரெகுலேட்டர் ஐசி ஃபேன் ப்ளஸ் லைட்டுக்காக அந்த ஐசி ஒர்க் ஆகுது. 7265 3 ஐசி போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் ஒர்க் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா வந்து திருப்பி வச்சு ஒயர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி செய்ய மாட்டோம். ஸோ ஒரு செட்டு செஞ்சு பார்த்தோம் எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு நல்லா தான் வந்திருக்கு. லுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம் இந்த மாதிரி செஞ்சோம். ஆனால் உண்மையாக சொல்லலாம் இந்த மாதிரி செய்கிறது கஷ்டம், இந்த மாதிரி செய்கிறது ஈஸி. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு செய்கிறது ஈஸி. ஏன்னா ஒயர் அப்படியே அடிச்சிடலாம். இது ஒயர் அடித்து எக்ஸ்ட்ரா ஹீச்சிங் போட்டு ஃபிட் பண்ணுவோம். பார்த்தா எக்ஸ்ட்ரா தகுதி போட்டு ஃபிட் பண்ணியிருப்போம். ஒர்க்கு கஷ்டம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட் சார்ஜர்ஸாக 4 ட்ரான்ஸர் BTL மோனோ. இது வந்து சப்வூஃபர் இருக்கும். 4 ஓம்ஸும் போடலாம், 8 ஓம்ஸ் போடலாம். இப்போ 4 ஓம்ஸ் தான் போட்டுருங்க. 8 ஓம்ஸ் போட்டிங்கன்னா ஹீட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆடியோ ரெஸ்பாக்ஸ் பேக்கில் வச்சுருக்கு. ஃபேன் பார்த்து ஓடிட்டே இருக்குங்களா? இந்த 5 சேனலுக்கு நேராக ஒரு ஃபேனும் சப்வூஃபர் நேராக ஒரு ஃபேனும் ஓடிட்டுருக்கோம். ஆடியோ ரெஸ்பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய சிக்னல் வந்து கெய்னருக்கு வந்து கெய்னர்லேருந்து நமக்கு வந்து சுவிட்சுக்கு வந்துடும். இது ரெஸ்பாக்ஸ் போட்டிருக்க பக்க நோட்டு போடுமாங்க இது பேர். புல்லாஜிக் தமிழ் மியூசிக் புல்லாஜிக் போர்டு. பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கனெக்ட் பண்ணல, கோஆக்சியில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். டிவிலேருந்து டேரெக்டாக கோஆக்சியில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் சாங் ப்ளே ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நாய்ஸ் அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. இதுங்களா கிளியராக இருக்குங்களா? ஸோ ப்ளே பண்ணுறேன். ஸோ கோஆக்சில் தான் ஆகுது. பார்த்தீங்கன்னா கோஆக்சில் தான் கொடுத்துருக்கேன். ஆப்டிக்கல் வீடியோவில் செக் பண்ணிவிட்டேன். கோஆக்சிலும் செக் பண்ணியாச்சு. கோஆக்சில் ஒர்க் ஆகுது. 5.1 நாபெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் நாபம்பாங்க இது பேர். இந்த கண்ட்ரோல் நாபில் இம்போர்ட்டட் நாபு. ஸோ எல்லாமே இம்போர்ட்டட் டைப் நாபு தான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா லுக்கு சூப்பராக இருக்கும். வியூ லைட்டு இம்போர்ட்டட் வியூ லைட்டு. இதில் 2.1 5.1 ஆப்ஷன் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ 5.1 ஓடிட்டு இருக்குது. ஸோ ஒரு 5.1 மூவி ப்ளே பண்ணி காமிக்கிறேன். கோஆக்சியில் சாங் ப்ளே ஆகும்போது ப்ராஜெக்ட் மெத்தடில் ப்ளே ஆகும். 2.1 5.1 மோடுக்கு